எவ்ரிவன் வெல்கம் டு ஜாஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நாங்கள் போனது பார்த்திங்கன்னா சவுத் அரேபியாவிலே ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டான ஆல்பேக்கு. அது துபாயில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. துபாய் மாலில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது. செகண்ட் பார்த்திங்கன்னா இபான் பதுதான் மாலில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேர்டு அஜ்மாலில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அதை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா ரொம்ப கம்மியான ஷாப் இருக்கனால அங்கே ரொம்ப ரஷ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேராவது இருப்பாங்க. எப்போ போனாலும் உங்களுக்கு 1000 பேர் கிட்டே இருப்பாங்க. டோக்கனுக்கு அவ்வளோ நேரம் நிற்கணும். 1 hour இல்லை 1.5 hours கிட்ட தான் நின்று தான் அது வாங்க முடியும். இந்தியாவில் எப்படி வந்துட்டு ஜொமேட்டோலாம் இருக்கும், இங்கேயும் ஜொமேட்டோ இருக்குது. அதே மாதிரி தலாபத்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ தலாபத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1/2 hourல உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுவாங்க. பட் துபாய் மாலில் இது போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனது. பார்க்கிங் கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அவ்வளோ ஃபுல்லாகிடுச்சு. அதனால் சுற்றி போயிட்டு போனோம். ஸோ துபாய் மாலில் இருக்கனால துபாய் மால்குள்ளே போனோம். இது நல்லா இருந்துச்சு. இந்த டோரு சும்மா இப்போ நின்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே வெளியே போயிடலாம். ஸோ பசங்க நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு ரஷ்ஷுன்னா அந்தளவுக்கு பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. புர்ஜ் கலிஃபா கிட்டே இப்போ அல்பேக் நாங்கள் ரெஸ்டாரண்ட் உள்ளேயும் வந்துட்டு உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ வெளிப்பக்கமாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல சாப்பிட முடியும். ஸோ அங்கே வந்து புர்ஜ் கலிஃபா பார்த்துட்டே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டோம். டைமில் வந்துட்டு ஃபவுண்டைன் ஷோ போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் அந்த ஃபயர் ஒர்க்ஸ் இல்லை, இந்த எல்இடி லைட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எவ்ரி 1/2 hour ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் எப்போயாவது போகணுன்னா ஒரு 15 minutesக்கு முன்னாடியே போயிட்டா, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அந்த டைமில் கிட்ட ஒரு நல்ல பொசிஷன் எடுத்து போயிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு ஃபவுண்டைன் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை இந்த வியூஸ்லாம் பார்க்கறதுக்கோ நல்லாயிருக்கும் இந்த புர்ஜ் கலிஃபாவில். ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட நாங்கள் 2 hours வெயிட் பண்ணோம். எங்கள் ஹஸ்பண்ட் தான் பாவம் க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய க்யூ. நானும் என் பசங்களும் போய் உட்காந்துட்டோம். பட் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. 2 hours கிட்ட நாங்கள் பசியோடு தான் வெயிட் பண்ணோம் அல்பேக்கில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. நாங்கள் போன அன்றைக்கி ஏதாவது டைமண்ட் ஃபெஸ்டிவலாக என்னன்னு தெரியாது. அந்த எல்இடி ஃபுல்லாகவே வந்து டைமண்டை மட்டும் தான் அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடி டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் அதை என் பசங்களை கொஞ்சம் சமாளிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் ஷோ பண்ணி கொஞ்ச நேரம் இருந்தோம். பட் ஹியூமிடிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. கொஞ்சம் வேர்த்து கொட்டிகிட்டு இருந்துச்சு. அவ்வளவும் தெரியல, பட் இருந்துச்சு. எவ்வளோ க்யூன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங்கில் இருந்து எந்த சைடு எண்டு வரைக்குமே அந்தளவுக்கு ரொம்ப இருந்துச்சு. இங்கே போய்ட்டு ஆர்டர் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. தென் பார்சலை டெலிவரி வாங்கிறதுக்காக இன்னொரு க்யூ நிற்கணும். இந்த க்யூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்துச்சு. நான் போகிறப்பெல்லாம் 700 டோக்கன் போயிட்டு இருந்துச்சு. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வந்தது. ஏன் இங்கே ரொம்ப ஸ்பெஷல்னால் இதுக்குள்ளே வந்துட்டு அந்த கீமா வச்சு அந்த பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்லெட் உள்ளே இருக்காது. ரியல் சிக்கன் பீஸே உள்ளே இருக்கும். 2 லேயர் வச்சுருப்பாங்க. அந்த சீஸு ஜலப்பினோ அதெல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்பைஸியாக நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சிக்கன் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் பீஸ் பார்த்திங்கன்னா அது இன்னும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா உள்ளே வந்துட்டு சிரிஞ்ச் மூலமாக அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக தான் உள்ளே மசாலா வந்துட்டு உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கூட உள்ளே கூட மசாலா இருக்கும். எங்களோட ஃபேவரட் பார்த்திங்கன்னா பர்கர் தான். பர்கர் வந்து 6 dirhams இருந்துச்சு. இப்போ 8 dirhams பண்ணிட்டாங்க. 6 dirhamsனால் 120 rupees. இப்போ 8னா 160.